அத்தியாயம் 2. திருமணத்தின் பின் தனிமை. திருமணம் என்பது காதலின் ஆரம்பமல்ல என்பதை ஐலா மிக விரைவாக உணர்ந்தாள். இம்ரான் அவளது கணவன். வீட்டுக்கு அதிகாலையில் வெளியேறுவான். இரவு நேரங்களில் மிகவும் தாமதமாக திரும்புவான். சில நேரங்களில் அவனது உடலில் ஏதோ ஒருவர் அடிக்கக்கூடிய பர்ஃப்யூம் வாசனை வந்திருக்கும். அவளுடன் பேசுவதோ கண்டிப்பாக வேண்டும் என்றால் மட்டுமே பேசுவான். பரிவும் நேசமும் இல்லாத அந்த வார்த்தைகள் ஐலாவை உள்வாழ்க்கை சுவரில் சிக்க வைத்துவிட்டன. அவள் மனதுக்குள் மீண்டும் மீண்டும் சொன்னாள், இது ஒரு தவறல்ல, பொறுமை வைத்துக்கொள், எல்லாம் மாறும். ஆனால் நாட்கள் ஓடிய போதும் அவனிடம் எந்த மாற்றமும் வரவில்லை. ஒரு மலையான மாலை, மௌனமானது. சுவர் வழியாக தண்ணீர் சொட்டியபடி இருந்தது. ஐலா ஹாலில் உள்ள பால்கனியில் நின்று சுவரின் மீது சாய்ந்தபடி வெளியே பார்வையை செலுத்தினாள். கை நீட்டிய காற்றில் ஒரு வலிமை இருந்தது. அவளது தோளில் கட்டியிருந்த ஷாலை இறுக்கி கட்டினாள். குளிராயிருக்கா என்ற ஒரு மென்மையான குரல் அவளது பின்னால் கேட்டது. அவள் மெல்ல திரும்பினாள். அங்கே நின்றவனை பார்த்ததும் அவளது இதயம் ஒரு துடிப்பில் தவிர்த்தது. ரேயன் அவளது கணவரான இம்ரானின் தம்பி. ஆனால் திருமணத்திற்கு முன் ஒரு தோட்டத்தில் ஐலா புன்னகைத்த போது அவளை கண்டவனும் அவளது முதல் கன்னி காதல் கனவின் வார்த்தையில்லா நாயகனும் அவனே. அவன் கைப்பிடியில் ஒரு டீ கப் இருந்தது. உனக்காக எடுத்தேன் என்றான் மெதுவான குரலில். அவன் கண்களில் கவலை இருந்தது, உண்மையான கவலை. சுவரில் ஒட்டிய பிழைவுகளை பார்ப்பது போல அவன் ஐலாவின் மௌனங்களை பார்த்தான். நன்றி என்றாள் ஐலா, குரலை கட்டுப்படுத்த முயன்று. ஒரு மௌன இடைவெளி. ஆனால் அந்த மௌனம் வெறுமனே மௌனம் இல்லை. அதன் உள்ளே நிறைய தடுக்கப்பட்ட உணர்வுகள் நிமிர்ந்தன. அவன் மெதுவாக சொன்னான், நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். அவளது விரல்கள் டீ கப்பை இறுக பற்றின. கண்களில் சின்ன அதிர்ச்சி தெரிந்தது. நீ என்ன சொல்கிற? தோட்டத்தில் திருமணத்துக்கு முன்னாடி என்றான். அப்போது நீ பச்சை கலர் ஷால் போட்டிருந்த. நீ சிரித்த போது அப்போ நினச்சேன், இன்னொரு முறை உன்னை பார்த்தா நல்லா இருக்கும். அவள் நேராக அவனை பார்க்க முடியவில்லை. எதையோ மறைக்க முயன்றாள். அந்த வார்த்தைகள் அவனது நெஞ்சுக்குள் காற்றாக நுழைந்தது. உருகும் கண்ணீரை கண்ணாடி போல மறைக்க முயன்றாள். அவன் நினைத்தான், அவளையும் அந்த சின்ன சந்திப்பு